बिभ्रद्वासा कनका कपिशां वैजयन्तीं च मालाम् रन्ध्रान् वेणुरादरसुदया पूरयान् गोपवृन्देर् वृन्दारण्यं स्वपदरमणं प्राविशद् गीतकीर्ति You can do puja வந்து 7th தான் டெம்பிள் பிரகாரம் மாத்தாச்சு. அதனால நீங்க 6th நைட் அந்த மாதிரி தான் இருக்கும் நினைக்கிறேன் இல்லையா? சோ 6th நைட் தான் பண்ணுவாங்க. ஆமா 6th நைட் 7th எல்லாமே உண்டு மாதாஜி. ஆனா எனக்கு இங்க கோயில்ல வந்து 6th 7th 2 நாளும் வச்சிருக்காங்க. சோ உங்களுக்கு கோகுலாஷ்டமி நைட் அஷ்டமி என்னைக்கு இருக்கும்னு பார்த்துட்டு நீங்க அது செய்யுங்க. நோ இஷ்யூஸ். அதிகமா டெம்பிள் எல்லாம் எப்ப பண்றாங்க? I think நம்ம டெம்பிள்ல வந்து 7th தான். Most temples both days ma'am, 6th and 7th இருக்கு. ஆமா எல்லா ப்ரோக்ராம்ஸ்மே 2 நாளும் கொடுத்திருக்காங்க. சோ அதனால உங்களுக்கு எப்படி கன்வீனியன்ட்டோ அது. சென்னை நெகோஷியபிள். I mean சென்னை பொறுத்த வரைக்கும் 6th ஹாலிடே எல்லா ஸ்டேட்ஸ். அஷ்டமி என்னைக்கு தான் மாதாஜி பெரும்பாலும் கொண்டாடுவோம். அதுதான் அந்த திதி டைமிங்ஸ் பாத்துக்கணும் நீங்க. சோ we have to see that. சாயங்காலம் அஷ்டமி திதி சாயங்காலம். அப்ப அன்னைக்கு ஈவினிங் வந்து கிருஷ்ணா புக் ரீடிங் நம்ம ஒரு 1.5 hour படிக்கலாம். சரியா? எல்லாரும் they will also have the presentation ma'am. மாதாஜி 6ஆம் தேதியா மாதாஜி? அன்னைக்கு சாயங்காலம் அன்னைக்கு பண்ணணுமா? பட்சணை பண்ணணுமா மாதாஜி? சரி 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 சரி. ஆமா மாதாஜி. பலகாரம் எல்லாம் இருக்கும் பிளஸ் பிரசன்டேஷன் ஏதாவது இருக்கும். சோ அதனால ஆக்சுவலி ஈவினிங் ப்ரோகிராம்ஸ் ஈவினிங் கிளாसेस மோஸ்ட்லி கேன்சல் ஆயிடும் ஜெனரலா. what we can do is Chaitanya Charitamritaக்கு பதிலா maybe on the slotல we can do that Krishna book reading. Sure, you can also do. I mean in the sense on the slot is if I am available on the 4 o'clock la வந்து so we can do accordingly on the timing we can use. If not I think Radhika Mataji only will do. Okay, Hare Krishna. Hare Krishna. So நாம இன்னைக்கு 12வது ஸ்லோகத்தை பார்க்க போறோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஷ்டிகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுர்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மாஹ்யம் ததா ஸ்வபதாண்டிகம். हे कृष्णा करुणा सिंधु दीन बंधु जगतपते गोपेशा गोपिका कांत राधा कांत नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपसिन्धुभ्यैव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு இந்த 12வது ஸ்லோகம் பகவானுடைய கோபம் இல்லையா, மேலும் ஹிரண்யாட்சனுக்கு பகவான் அளிக்கக்கூடிய பதில்கள். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம இந்த 12வது ஸ்லோகம் வரைக்கும் பார்க்கிறோம். துவம் பத்ரதானம் அகில யூதபாதிபோ கடஸ்வனோ ஸ்வஸ்தயா ஆசுவானுஹ संस्थाप्य साश्मान् प्रमाभुजाश्रु स्वगानां या स्वां प्रतिज्ञानां नादिभिर्यश्यप्य. यस पुष्प माताजी वासिंग. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. स्वं पत्रदानां के योधपादिपो करस्वनोश्वस्तस्य सास्वनोः संस्थाप्य सास्मान् ब्रह्मभुजाश्रुष्वगानं यस्वां प्रतिज्ञां नादिभिर्यश्यप्यः. त्वं நீ பத்ரதானாம் காலாட்படை வீரர்கள் கிட உண்மையில் யூதவ தலைவர்களின் அதிப படைத்தலைவன் கடஸ்வ முயற்சி எடுத்தல்
ந எங்களுடைய அஸ்வஸ்தையே தோல்விக்கு ஆசு நினைப்பூட்டல் ஆணுக முக்கியத்துவம் இன்றி சம்ஸ்தாபிய கொல்லப்பட்டு ச மற்றும் அஸ்மான் எங்களை பிரம்ருஜ துடைத்து அஸ்ரு கண்ணீர் ஸ்வகானம் உன்னுடைய நெருங்கிய உறவினர்களின் ய அவன் ஸ்வாம் அவனுடைய பிரதிஜ்ஞாம் உறுதிமொழி ந இல்லை அதிபீபர்த்தி நிறைவேற்றுதல் அசப்பிய பேரவையில் அமர தகுதியில்லாத. மொழிபெயர்ப்பு. நீ பல காலாட்படை வீரர்களுக்கு தலைவனாக இருக்கலாம். இப்போது எங்களை தூக்கி எறிவதற்கு முயற்சியும் எடுக்கலாம். உன் முட்டாள்தனமான பேச்சை விட்டுவிட்டு எங்களை கொல்வதன் மூலம் உன்னுடைய நெருங்கிய உறவினர்களின் கவலையை துடைத்துவிடு. ஒருவன் செருக்குடையவனாக இருக்கலாம். இருந்த போதிலும் அவன் தன் உறுதிமொழியை நிறைவேற்ற தவறினால் அவன் அவையில் அமர தகுதி இல்லாதவன் ஆகிறான். பொருளுரை. ஒரு அசுரன் பெரிய வீரனாகவோ பெரிய காலாட்படைக்கு தலைவனாகவோ இருக்கலாம். ஆனால் முழுமுதற் கடவுளின் முன்பு அவன் பலமற்றவனாகவும் இறப்பதற்கு உரியவனாகவும் ஆகிறான். அதனால் பகவான் தீயோனை தன்னை கொள்வதான உறுதிமொழியை நிறைவேற்றும்படியும் அங்கிருந்து போகாமல் இருக்கவும் அரைக்கூவல் விடுத்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. லிட்ரலி இங்க எப்படி இருக்குன்னா, டைரக்டா போர் புரியறவங்க ஒருத்தர் பேசிக்கொள்வார்கள் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிலைதான். சோ ஹிரண்யாக்ஷனும் பகவானுடைய அதாவது பக்தன் தான் இல்லையா. ஆனா அவனுடைய ஒரு சாபத்தினால் இப்பொழுது பகவானுக்கு பரம எதிரியாக இல்லையா, அவன் வைகுண்டத்தை சேர்ந்தவன். சோ இங்க இருக்கிறவங்களை விட அவனுக்கு பலம் ஜாஸ்தி தான். இங்க இருக்கக்கூடிய தேவர்களை விட அவன் பலம் ஜாஸ்தி. அதனால அவனை அந்த இடத்தை விட்டு அவன் அகலாமல் இருக்கிறதுக்காக அவனுக்கான விடுதலையும் பகவான் வழங்கத்தான் போகிறார். அதை மனதில் கொண்டுதான் இன்னும் மேலும் எத்தனை தவறுகள் எத்தனை பேச்சுக்கள் அவன் பேசுகின்றான். அவன் மேற்கொண்ட அந்த உறுதிமொழியிலிருந்து அவன் எப்பொழுதும் நழுவக்கூடாது என்பதையும் உறுதிப்படுத்துவதற்காக பகவான் இப்ப எப்படி ஒரு வீரம் வந்தால் ஒருத்தர் பேச்சுல கூட தாக்கிக் கொள்வாங்க இல்லையா, அந்த மாதிரி பகவானும் இந்த இடத்துல அவருடைய இதால சொல்லிட்டு இருக்கார். சோ தட் அந்த அசுரன் அந்த இடத்தை விட்டு அகலாகாமல் இருந்து அவர் முன்னிலையில் போர் புரிந்து வீர மரணம் கண்டிப்பாக அவனுக்கு மோட்சத்தை வழங்க போகிறார் பகவான். அதைத்தான் அவர் இந்த இடத்துல நினைவு கூறுகிறார். துவம் பத்ரதானம் கில பூதபாதிபோ கடஸ்வனோ ஸ்வஸ்தஸ்ய ஆஸ்வாகுனாக சம்ஸ்தாப்ய சாஸ்மான் பிரமபுஜாஸ்ரு ஸ்வகானாம் யாஸ்வாம் பிரதிஜ்ஞாம் நாதி பிபர்த்தஷ்யப்ய துவம் நீ பத்ரதானாம் காலாட்படை வீரர்கள் கில உண்மையில் யூதபக தலைவர்களின் அதிப படைத்தலைவன் கடஸ்வ முயற்சி எடுத்தல் நா எங்களுடைய அஸ்வஸ்தையே தோல்விக்கு ஆசுகு நினைவூட்டல் ஆணுக முக்கியத்துவம் இன்றி சமஸ்தாபிய கொல்லப்பட்டு ஷா மற்றும் அஸ்மான் எங்களை பிரமருஜக குடைத்து அஸ்ருகு கண்ணீர் ஸ்வகானாம் உன்னுடைய நெருங்கிய உறவினர்களின் யா அவன் ஸ்வாம் அவனுடைய பிரதிஜானம் உறுதிமொழி நா இல்லை ஹதிபீபர்த்திஹி நிறைவேற்றுதல் அசப்ய பேரவையில் அமர தகுதி இல்லாதவன். சோ இந்த இடத்துல நம்முடைய தற்காலிகமான அதாவது பொலிட்டிக்கல் இதுலயும் நாம் இதை பார்க்கலாம் இல்லையா. உறுதிமொழியை அதாவது ஏற்றுக்கொண்டு அதை நிறைவேற்ற தவறினால் அடுத்த முறை எலெக்ஷன்ல அவங்களுடைய வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றப்படவில்லை என்றால் பொதுமக்கள் அவங்களை எலெக்ஷன் கூட எலெக்ட் பண்றதே கிடையாது. அவங்க நல்லதொரு கட்சியில இருந்தாலும் கூட அந்த கட்சிக்கு ஆட்சி என்பது வழங்குவது கிடையாது. ஏனென்றால் அவன் ஏற்றுக்கொண்ட உறுதிமொழியை அவன் செயல்படுத்தவில்லை இல்லையா. அதற்காக இப்போ எந்த உறுதிமொழி ஏற்றாலுமே அது அரசாங்கத்திற்கு எவ்வளவு நஷ்டமாகின்றது என்று தெரிந்தாலும் கூட அதை நிறைவேற்றி விட வேண்டும் என்று அதாவது அரசியல் தலைவர்களும் மேற்கொள்கிறார்கள் இல்லையா. இந்த ஒரு வரியை படிச்சா நாம் அதை இந்த தற்காலிக சூழ்நிலைக்கு நாம் எவ்வாறு அதை
ஒப்புமை அதாவது அலிகாரிக்கலின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அதாவது எவ்வாறு நாம ஒப்புமையை வந்து செய்ய முடியும். சோ ஒரு ஊமையாக சொல்றது இல்ல, இதோட இது கம்பேரிசன் அந்த மாதிரி வந்து சிமிலரா வந்து நாம் எவ்வாறு அதை வந்து இந்த காலகட்டத்திற்கு ஏற்றவாறு நாம வந்து இந்த நடைமுறையில் நாம பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்பதை அழகாக இந்த ஸ்லோகத்துல வந்து நாம சித்தரிக்கப்பட்டிருக்கு. சோ இந்த இப்போ பகவான் வந்து யார் ஹிரண்யாக்ஷனை பார்த்து, நீ பல காலாட்படை வீரர்களுக்கு தலைவனாக இருக்கலாம், அவன் தான் வீரத்தில் வந்து தேவர்களை மிஞ்சியவன். சோ இப்பொழுது எங்களை தூக்கி எறிவதற்கு, அதாவது தேவர்களை தூக்கி எறிவதற்கும் அவன் முயற்சி எடுக்கலாம் இல்லையா. சோ தேவர்களுக்கு துன்புறுத்துதல் என்பது அசுரர்களால் எப்பொழுதுமே நிகழக்கூடிய ஒன்று, எதுவரைக்கும் பகவான் வந்து ரட்சிக்கிற வரைக்குமே. உன் முட்டாள்தனமான பேச்சை கேட்டுவிட்டு இல்லையா, அவனுடைய முட்டாள்தனமான பேச்சை கேட்டு எங்களை கொல்வதன் மூலம், சோ அந்த காலாட்படையில இருக்கிறவங்க எதிர்த்தரப்புல இருக்கிறவங்களை வந்து கொல்றதுக்கு கண்டிப்பாக வருவாங்க இல்லையா. சோ எங்களை கொல்வதன் மூலம் உன்னுடைய நெருங்கிய உணர்வின் கவலையை துடைத்து விடு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அவனை வந்து பாத்தீங்கன்னாக்கா ப்ரொவோக் பண்ணிட்டு இருக்கார். அவனை வந்து யாரையாவது நம்ம பேசும்போது இந்த மாதிரியான அசுரர்களுக்கு வந்து இன்னும் கோவம் ஜாஸ்தி தான் வரும். ஏன்னா அவங்களுக்கு மூளையே வேலை செய்யாது, இன்டெலிஜென்ஸ் இஸ் வெரி வெரி லெஸ் அவங்களுக்கு இல்லையா. சோ அதனால அவங்க என்ன ஆவாங்க, கண்டிப்பா ப்ரொவோக் ஆயிடுவாங்க. அப்படின்னா ஏற்றி விடுதல்னு கூட சொல்லுவோம் இல்லையா, ஒரு சூழ்நிலையை வந்து இன்னும் காரசாரமா ஏற்றி விடுதல். அந்த மாதிரி அவனுடைய கோபத்தையே இன்னும் வந்து பகவான் இந்த இடத்துல வந்து இது படுத்துறான். அவர் வந்து அவன் அதாவது வஞ்சகமாக அவன் பேசிக் கொண்டிருக்கின்றான் பகவானை புகழ்வது போல. அதனால அவனையும் வந்து இன்னும் பகவான் அவனை விட இன்னும் மேன்மையாக பேசுகின்றார் இல்லையா. சூதில் வந்து பகவானை யாராவது வெல்ல முடியுமா? கண்டிப்பாக வெல்லவே முடியாது. அவனுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி பேச வருமா என்ன? அதையும் தாண்டி பேசுவதற்கு பகவானுக்கு வந்து தெரியும் இல்லையா. சோ இட்ஸ் கேபபிள் ஆஃப், அவருக்கு எல்லா குவாலிட்டிஸ்லயுமே ஹையஸ்ட் தான் பகவானுக்கு. 6 விதமான நிலைகளை பற்றி படிச்சிருக்கோம் இல்லையா. சோ எவ்ரிதிங் இஸ், எல்லா வைபவங்களிலுமே உயர்வானவர். ஏமாற்றுவதில் நான் சூது அப்படின்னு இருக்கார் பகவான் பகவத்கீதையில 10வது அத்தியாயத்துல. அதனால அவரை விட ஏமாற்றுக்காரர் வேற யாருமே கிடையாது. அதனால மிஞ்சி விட முடியாது, எல்லாவற்றிலுமே அவர் தான். ஆனா அதனுடைய நன்மை வந்து இந்த பிரபஞ்சத்திற்காக இருக்கும், பகவானுடைய அதாவது அவருடைய நலனுக்காக கிடையாது. தன்னலமற்ற நிலையிலிருந்து அவர் ஆற்றக்கூடிய தொண்டு, அது எல்லாமே தொண்டு என்று சொல்ல முடியாது. அவருடைய அதாவது ஆற்றல், அவருடைய செயல்பாடுகள், அவருடைய லீலைகள் அப்படிங்கிறதான் நம்ம சொல்ல முடியும். சோ ஆனா அதோட நம்ம என்றைக்கும் கம்பேரிசன் பண்ண முடியாது, நமது எல்லாமே லிமிட்டட் தான். சோ அதனால எதுவுமே நம்ம சிறிதளவு தான், அதுல இருந்து ஒரு தீப்பொறி அளவுக்கு தான் நம்முடைய செயல்பாடுகளே. அதற்கே நாம பிரமித்து விடுகின்றோம், நான் இதை செய்தேன் அதை செய்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மள நாமளே வந்து பெருமிதமாக 10 பேர் முன்னாடி நான் தான் இதை செய்தேன், ஒரு 100 rupees ஸ்பெண்ட் பண்ணிட்டா கூட 10 வாட்டி சொல்லி காட்டக்கூடிய காலகட்டங்கள் இப்போ. அப்படிப்பட்ட ஒரு இது நம்முடைய தாய் தந்தையருக்கு செய்யக்கூடிய எந்த ஒரு கைங்கரியம் கூட நாம வந்து சொல்லக்கூடாது இல்லையா. ஆனால் இந்த காலகட்டங்களில் அப்படி கிடையாது, அதற்கும் ஒரு டிவிஷன், அதற்கும் ஒரு இது எல்லாமே வந்து, அதாவது எந்த ஒரு நிலையுமே வந்து பர்மனண்டா வந்து யோசிக்கிறதே கிடையாது. நம்ம இதனால் என்ன நன்மை, இதனால யாருக்கு நாம் என்ன செயல்படணும், இதனுடைய இலக்கு தான் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே யோசனை செய்தால் நாம் ஆற்றக்கூடிய கடமைகள் என்று நம்ம கடமையாக ஏற்றுக்கொண்டு செய்தாலும் அது கடமைகள் கிடையாது, இறைவனுக்கு செய்யக்கூடிய திரு தொண்டு என்று நமக்கு மனசுல நிதர்சனமான அந்த உண்மை வந்து நமக்கு வெளிப்படும். சோ அனைத்துமே இறை காரியம்தான். சோ இங்க நாம நிகழ்த்தக்கூடியது அனைத்தும் அவன் தொண்டுக்காக செய்யக்கூடிய காரியங்கள் தான் என்பதை நாம முதலில் வந்து உணர வேண்டும். அவ்வாறு ஒரு உணர்வு ஏற்படும் பொழுது நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அகங்காரம் என்பது கண்டிப்பாக சென்றுவிடும். எதுவரைக்கும் அது இறை வழிபாடு தான், இறைவனால் இட்ட கட்டளை என்பதை வந்து உணராமல் ஒருவன் செயலாற்றி கொண்டிருக்கின்றானோ அது வரைக்குமே அவனுடைய அகங்காரம் என்பதும் தான் தனது எனக்கூடிய அகந்தையும் அவன் வந்து மேன்மைப்படுத்துவான். சோ இங்கே இரண்யாக்ஷனுடைய நிலையும் அது போன்றுதான் இல்லையா. பகவானையே வந்து நேருக்கு நேர் நின்று அவரை வந்து போருக்கு அழைக்கின்றான், யுத்தம் புரிவதற்காக அழைக்கின்றான். சோ அவருடைய கடவுளுடைய மகிமை என்னவென்று தெரியாமல், அவருடைய ஆற்றல் என்ன, சர்வ வல்லமை படைத்தவர், யாரும் அவரை படைக்கவில்லை, அனைவரையுமே படைத்தவர் அவர்தான் என்பதை உணராத ஒருத்தன் இல்லையா, மூடத்தனமாக. இந்த இடத்துல அதுதான் பகவான் ரொம்ப அழகா சொல்கின்றார். உனக்கு ஒருவன் செருக்குடையவனாக இருக்கலாம், அவன் செருக்குதான் அவனுக்கு இல்லையா.
சோ அவனுடைய முட்டாள்தனமான பேச்சு, ரொம்ப அழகான வார்த்தைகள், இது எல்லாமே வந்து பகவான் சொல்றது. சோ இருந்த போதிலும் ஒருவன் செருக்குடையவனாக இருக்கலாம், இருந்த போதிலும் இல்லையா சத்திரியனுக்கு இந்த இது உண்டு. அவன் தன் உயிர் உறுதிமொழியை நிறைவேற்ற தவறினால் ஒரு இதுவை ரட்சிக்க கூடியவன். இப்ப ஹிரண்யாக்ஷன் வந்து அசுரனாக இருந்தாலும் தன் அசுர குலத்தை அவன் ரட்சிக்க வேண்டும் என்று எண்ணுகின்றான். அதனால பகவானோட போர் புரிந்து அவரை கொன்றுவிட வேண்டும் என்று சூருழைக்கின்றான். யாருமே கொல்லப்படாத நிலையில் இல்லையா அச்சுதா, அவர் தவறி விடாதவரும் கூட. அப்படிப்பட்ட நிலையில் இருப்பவரையே வந்து இந்த பிரபஞ்சத்தில் இல்லாமல் செய்து விட வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டவர். அப்படின்னா பகவானுடைய உண்மையான நிலையை உணராத ஒரு மூடன் என்று பொருள் இந்த இடத்துல. அவன் தன் உறுதிமொழியை நிறைவேற்ற தவறினால் அதற்காவது அவன் முயற்சி செய்யணும் இல்லையா. அவன் சூளுரைத்து விட்டான். அந்த சூளுரைக்கு வந்து அவன் கண்டிப்பாக அவனுடைய செயல்பாடுகளை அவன் பக்குவப்படுத்த வேண்டும். அதனால்தான் பகவான் இன்னும் அவனை வந்து நீ எழுந்து செயல்படுன்றதுதான் இந்த இடத்துல எடுத்துரைக்கிறார். அவன் அவையில் அமர தகுதி இல்லாதவன். அப்படின்னா ஒரு அரசனாகவோ எதுலையுமே அமரக்கூடிய ஒரு தகுதி வந்து அவனுக்கு கிடையாது. ஒருவன் ஆற்றிய காரியம் மற்றும் அவன் ஆற்றக்கூடிய காரியத்தை பற்றி எடுத்துரைப்பவன், நான் இது செய்வேன் அது செய்வேன் என்று சொல்லக்கூடிய ஒருத்தன் வந்து தன் வாக்குறுதியை அவன் வந்து நிலைநிறுத்தாவிட்டால் அவன் அந்த இடத்தில் அமர்வதற்கான ஒரு தகுதியை வந்து அதாவது இழக்கின்றான். அதனால ஹிரண்யாக்ஷனை வந்து நீ செய்து நிரூபிப்பாயாக அப்படிங்கிறதுக்காக தான் பகவான் வந்து அவனை வந்து ப்ரொவோக் பண்ணிட்டே இருக்கார். ஒரு அசுரன் பெரிய வீரனாகவோ பெரிய காலாட்படைக்கு தலைவனாகவோ இருக்கலாம், அது அவனுடைய பலம். ஆனால் பகவான் முன்பு அவன் பலமற்றவனாகவும் இறப்பதற்கு உரியவனாக ஆகின்றான். ரொம்ப அற்புதமான வார்த்தைகள் இது எல்லாமே. அதாவது எல்லாம் வல்ல இறைவன் முன்பு யாராலுமே வந்து பலத்தோடு இருக்க முடியாது, யாரும் பகவானை வெல்லவும் முடியாது. இதை நாம கண்டிப்பா புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா ஹிரண்யாக்ஷன் வந்து அவருடைய வலிமை எப்பவுமே எதிர்த்தரப்புல இருக்கவங்களுடைய வலிமையை உணர்ந்துதான் நாம வந்து நம்முடைய செயல்பாடுகளை வைக்கணும். நம்முடைய பலத்தை நம்பி நாம வந்து செல்லவே கூடாது. எதிர்த்தரப்பினுடைய பலம் என்ன என்பது எவாலுவேஷன் கச்சிதமா செய்யணும் இல்லையா. இந்த இடத்துல பகவானுடைய வலிமை என்னவென்றே அறியாதவன் உண்மையிலே இவனுடைய இது என்னது, நமக்கு கீழே இருக்கிறவங்களுடைய விட நம்ம பலம் என்பது we are highest அப்படின்ற அந்த உணர்வோட வந்து அவன் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறான். அதனால் பகவான் தியோனை தன்னை கொல்வதான உறுதிமொழியை நிறைவேற்றும்படி இன்னும் கொஞ்சம் பகவான் அவனை வந்து நீ கொல்லு பார்க்கலாம் அப்படிங்கிறத வந்து சண்டைக்கு எப்பவுமே போகும்போது அந்த மாதிரிதான் இருக்கும். அங்கிருந்து போகாமல் இருக்கும் ஒருத்தர் அவ்வாறு அழைக்கும் பொழுது அவனுடைய மைண்ட் வந்து கண்டிப்பா வேற எந்த இதுலயுமே வேலை செய்யாது. வெறுமனே கொல்லுதல், நம்ம எதிர்த்தரப்புல இருக்கிறவங்களை கொன்று போட்டுடணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு தவிர அவனை சுற்றி என்ன நிகழ்கின்றது என்பதை எல்லாம் அலசி ஆராயக்கூடிய அந்த புத்தி கூர்மை என்பது அவனிடத்தில் இருக்காது. அப்படின்னா அவனுடைய புத்தி வந்து கீழான இயல்பை நோக்கி சென்றிருக்கும். அரைகூவல் விடுத்தார் பகவான் வந்து நேருக்கு நேரு யுத்தம் புரிவதற்கு. ஆர் விஜயகுமாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மைத்ரேய உவாச்ச சோதிஷிப்பதோ பகவதா பிரலதப்யஸ்ய ருஷாப்ருஷம் ஆஜாஹரோல்பனம் க்ரோம் கிரீட்யமானோ ஹீராடிவஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மைத்ரேய உவாச சோதிஷிப்தோ பகவதா பிரலப்தஸ்தருஷாப்ருஷம் ஆஜஹரோல்பனம் க்ரோம் கிரீட்யமானோ ஹீராடிவ. மைத்ரேய பெரிய முனிவர் மைத்ரேயர் உவாச்சா கூறினார். தீயவன் அதிஷிப்த அவமதிப்புக்குள்ளாகி பகவதா பரமபுருஷ பகவானால் பிரலப்தா கேலிக்கு ஆளாகி மற்றும் ருஷா கோபம் பிருஷம் சிறந்த ஆஜஹர சேர்த்து உல்பனம் சிறந்த குரோதம் கோபம் கிரீட்டியமான விளையாடி அகிராத் பெரிய நாகம் இவ போலே. மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ மைத்ரேயர் கூறினார், பரமபுருஷ பகவானால் அறைகுவல் விடப்பட்ட தீயவன் கோபமும் கலக்கமும் மிக்கவனாய் சீண்டப்பட்ட நாகம் போல கோபத்தால் துடித்தான். பொருளுரை. நாகப்பாம்பு சாதாரண மனிதர்களுக்கு முன் கொடியது. ஆனால் அதனுடன் விளையாடக்கூடிய பாம்பாட்டியின் முன் அது விளையாடக்கூடிய பொருள். அதுபோல ஒரு தீயவன் தன் இருப்பிடத்தில் மிகவும் வலிமை வாய்ந்தவனாக இருக்கலாம். ஆனால் பகவானுக்கு முன் முக்கியத்துவம் இல்லாதவன். அசுரனாகிய
ராவணன் தேவர்களின் முன் கொடியவன். ஆனால் பகவான் ராமச்சந்திரன் முன் அவன் நடுங்கி அவனுடைய இறைவனாகிய சிவனை வழிபட்டான். ஆயினும் பயனில்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எஸ் மைத்ரேய உவாச்ச சோதிப்ஷதோ பகவதா லபப்தஸ்ய ருஷா புருஷம் அஜஹாரோல்பனம் க்ரோம் கிரீட்யமானோ ஹீராடிவஹ. மைத்ரேயா, அதாவது பெருமுனிவர் மைத்ரேயர், உவாச்ச கூறினார், ஷா தீயவனே, அதிஷிப்த அவமதிப்புக்குள்ளாகி. சோ பகவான் இப்ப அவனை எவ்வாறு பகவானை அவன் நிகழ்ந்தான், மீண்டும் அவனை இன்னும் கோபம் மூட்டக்கூடிய அத்தகைய வார்த்தைகளை எல்லாமே பகவானும் சொன்னார். சோ அதிஷிப்தத அவமதிப்புக்குள்ளாகி, பகவதா பரமபுருஷ பகவானால், பிரலப்த கேலிக்கு ஆளாகி, சா மற்றும் ருஷா கோபம், புருஷம் சிறந்த, அஜஹார சேர்த்து, உல்பனம் சிறந்த, குரோதம் கோபம், கிரீட்டியமான விளையாடி, அஹிராத் பெரிய நாகம், இவ போல். சோ நாகத்தை நம்ம எதற்கு ஒப்பிடுகின்றோம்னா அஜ்ஞானத்திற்கு ஒப்பிடுகின்றோம். நாகம் சோ தன்னை யாராவது எதுவுமே செய்திருக்க மாட்டாங்க, தனக்கு ஏதாவது பட்டு விட்டால் இமீடியட்டா அது கொட்டிவிடும். தன்னை யாரோ கொல்வதற்காகத்தான் வருகிறார்கள் என்று எண்ணி அது இமீடியட்டா அவங்களையே கொல்லணும்ன்றதுதான் முயற்சிக்கும். அதுதான் அஜ்ஞானத்தினுடைய நிலை. அஜ்ஞானத்தில் இருப்பவர்கள் இதனுடைய நோக்கம் என்ன, ஒரு காரணத்திற்கான நோக்கம் என்ன என்பதையே புரிந்து கொள்வதற்கு அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஞானமே பத்தாது அவங்களுக்கு. அந்த இடத்துல இப்ப ஹிரண்யாக்ஷனுடைய நிலையும் பாம்பினுடைய நிலைக்கு ஒப்பிடப்பட்டிருக்கு. சீற்றம் கொள்கின்றான் அவன். சோ என்ன பகவான் அவனை அதாவது இன்னும் கோபமூட்டக்கூடிய வார்த்தைகளை எல்லாம் அவர் பேசினார். சோ மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ மைத்ரே உவாச்ச, பரமபுருஷ பகவானால் அரைகூவல் விடப்பட்ட தீயவன் கோபமும் கலக்கமும் மிக்கவனாய் சீண்டப்பட்ட நாகம் போல் கோபத்தால் துடித்தான். சோ அதுதான் அவனுடைய நிலை. நாகப்பாம்பு சாதாரண மனிதர்களுக்கு முன் கொடியதுதான். ஆனால் அதனுடைய விளையாடக்கூடிய அந்த பரம்பொருள் பாத்தீங்கன்னாக்கா, இங்கே பாம்பாட்டையாக இருப்பவர் யார், அதாவது பரம்பொருள். பாம்பாக இருப்பவன் யார், ஹிரண்யாக்ஷன் இல்லையா? நாம் எல்லாரும் கூட பகவானுடைய கை பாவைகள் தான். சோ அதனால அதாவது ஒரு பொம்மலாட்டம் மாதிரிதான் நம்ம எல்லாருமே இங்க வாழ்ந்துட்டு இருக்கிறதே. அப்படி இருக்கும் பொழுது அவருடைய இச்சை பிரகாரம் தான் எந்த ஒரு செயலுமே இந்த இடத்துல நிறைவேற்றி கொள்ளப்படுகின்றது. அது போல ஒரு தீயவன் ஆனால் என்ன ஓட்டத்தை நாம தான் எடுத்து செல்கின்றோம். அதற்கு அப்ரூவல் மட்டும்தான் அவர் வழங்குறதே. ஒரு தீயவன் தன் இருப்பிடத்தில் மிகவும் வலிமை வாய்ந்தவனாக இருக்கலாம், ஆனால் பகவானுக்கு முன் முக்கியத்துவம் இல்லாதவனாவான். அசுரனாகிய ராவணன் தேவர்கள் முன் கொடியவனாக இருந்தான். ஆனால் பகவான் முன் அவன் நடுங்கி அவனுடைய இறைவனாகிய சிவபெருமானை வழிபட்டான். ஆயினும் சிவபெருமான் the highest devotee of Lord Vishnu, அவரிடம் எஸ், அதாவது சிலது எல்லாமே நம்ம பிளைண்டா பகவான்கிட்ட, அதாவது சிவபெருமான் கிட்டயோ யார்கிட்டயோ நம்ம கேட்கிறோம் இல்லையா? ஆனா அது நமக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கு அதை அடையறதுக்குன்றத பொறுத்துதான் நமக்கு அதை அடைய பெறுவோம். ஸோ டிவோட்டிஸ் ஆஃப் லார்ட் ஆல்சோ வில் பி லைக் தட். இப்ப நாம கூட ஒரு பௌதிக கண்ணோட்டத்திலேயே நம்முடைய பிள்ளைகள் இருக்காங்க, ஒரு தாய் தந்தை இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு இவ்வளவு நிலங்கள் இருக்கு, இவ்வளவு வீடு இருக்கு இல்லையா? ஆனா அதை யாருக்கு எதை பிரித்து கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் வேல்யூ வேணஸ் ஈக்குவலா கிடைக்கலாம். 1 கோடி ரூபாய் இருக்கு, வேல்யூ வர்த் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் 4 பிள்ளைகள்னா அதை 25 லட்சமா பிரித்து கொடுத்து விட வேண்டும் என்றுதான் தாய் தந்தையர் நினைப்பாங்க. ஆனா அதுல இன்னாருக்கு கொடுத்தா அவங்களுக்கு அந்த பரிமாணம், அவங்களுக்கு அது உபயோகமா இருக்கும்ன்றத உறுதி செய்யறது அந்த தாய் தந்தையர் தான். அது போலதான் பகவானும் நமக்கு எஸ், நமக்கு எவ்வளவோ ஆசைகள் இருக்கு, ஆனா அதுல எல்லாமே பகவான் நிறைவேற்ற மாட்டார். ஏன்னா நமக்கு அப்ரூவல் வரவே வராது. அதை செய்வதால் நாம் இன்னும் இழிவான நிலைக்கு சென்று விடுவோம். இப்படிதான் நம்ம பெரியோர்களும் நமக்கு பார்த்து எதை செய்தா நமக்கு நன்மை வழங்கும் என்று பார்த்துதான் அவர்கள் செய்கிறார்கள். ஸோ கம்பேர் பண்ணிக்கணும். அலிகாரிக்கலி நம்ம இந்த இடத்துல கம்பேர் பண்ணும் பொழுது எஸ், அந்த ராவணனுக்கும் மோட்சத்தை வழங்கணும்னு நினைக்கிறார் பகவான் இல்லையா? ஆனால் சிவபெருமானை வழிபட்டாலும் அவன் எந்த ஒரு லாபத்தையுமே அடையவில்லை.
இறுதியில் ராவணன் வந்து பகவானால் வந்து ராமச்சந்திர மூர்த்தியால் வந்து வதைக்கப்பட்டான். அதே போன்ற நிலைதான் இந்த. எஸ் பிரேம மாதாஜி, நீங்க வாசிங்க. ஸ்ருஞ்சன் நாமர்ஷித ஸ்வாயா ஸ்வசானான் மன்யுஹு பிரச்சிலான் தேந்திரியஹ ஆஷயத் தரசா தைத்யோ கதயான் நஹந்தரீம். எஸ் வாசிங்க மாதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சృజన్నామర్షిదస్వాసాన్ మన్యు ప్రసలిదేంద్రియః ఆసాద్యతరసా దైత్యో கதயான்யகனதரிம். சுஜத் கொடுத்து, அமர்ஷித கோபம் கொண்டு, சுவாசான் மூச்சுக்களுடன், மன்யு கோபத்தால், பிரசலித்த கலங்கி, இந்திரிய புலன்கள், ஆசாத்திய தாக்கி, தரசா விரைவில், தைத்திய தீயவன், கதையா கதையுடன், நேகனன் அடித்து, ஹரீம் பகவான் ஹரி. மொழிபெயர்ப்பு. அசுரன் வெகு கோபத்துடன் சீறிக்கொண்டு அவனது எல்லா புலன்களும் கோபத்தால் துடிக்க விரைவாக பகவான் மேல் பாய்ந்து அவரை தன் சக்தியுள்ள கதையால் ஓர் அடி அடித்தான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அடிக்கிறான், பகவானையே அடிக்கக்கூடியவன் இல்லையா? ஸ்ருஜன்னாமர்ஷித ஸ்வாஸ்யான் மன்யுஹு பிரசஞ்சலீந்திரியஹ ஆஷாத்ய தரசா தைத்யோ கதனாயன் நஹந்தரீம். ஹரீம் அது நஹந்தரீம். ஸ்ருஜந்த் கொடுத்து, அம்ரஷித கோபம் கொண்டு, ஸ்வாஸ்தான் மூச்சுக்களுடன், மன்யு கோபத்தினால். ஏன்னா அவனை ரொம்பவுமே கோபப்படுத்தியிருக்காரு இப்போ. ஏன்னா அப்பதான் வீரம் கொண்டு நம்மளோட அவன் போர் புரிஞ்சா அவனுக்கு கண்டிப்பாக மோட்சம் உண்டு. அதற்காக பகவான் அவனை இன்னும் வந்து வீரம் கொண்டு முழுமையாக தன்னை அந்த செயலில் ஈடுபடுத்த கூடிய அத்தகைய மனப்பக்குவத்தை வந்து பகவான் வந்து இரண்யாக்ஷனுக்கு அது ஏற்படுத்தினார். இந்திரியா புலன்கள், ஆசாத்திய தாக்கி, தரசா விரைவில், தைத்திய தீயவன், கதையுடன், நிஹனாத் அடித்து, ஹரீம் பகவான் ஹரி. சோ அசுரன் வெகு கோபத்துடன், ஏன்னா அவ்வளவு பேசியிருக்காரு இல்லையா பகவான். கோபம் இல்லாதவங்களுக்கு கோபம் வரும் இல்லையா? ஏன்னா தட் சவ் ஆக்சுவலி ஒரு சண்டை போடும் பொழுது அது வந்து ஒருத்தர் வந்து அந்த காலகட்டத்துல கூட ஒரு ராஜாக்கள் இருந்த காலகட்டத்துல எல்லாமே இப்படிதான். ஸோ தே வில் ஸ்பீக் அபவுட் த ஃபேர். தன்னுடைய தரப்பிலுடைய மேன்மையும் தன்னுடைய எதிர்த்தரப்புல இருப்பவங்களுடைய நிலையை வந்து எங்கெல்லாம் வீக்னஸ் பாயிண்ட் இருக்கோ அதெல்லாம் வந்து ஹைலைட் பண்ணி பேசுவாங்க. அததான் பகவானும் இந்த இடத்துல செய்திருக்கார். அவனது எல்லா புலன்களுக்கும் கோபத்தால் துடித்ததால், கோபம் வரும்போது அவன் வெகுண்டெழுந்து சண்டை போடுவான் இல்லையா? அதுக்காக தான் விரைவாக பகவானின் மீது மேல் பாய்ந்து அவரை தன் சக்தியுள்ள கதையால் வந்து ஓரடி அடித்தான் என்று இந்த இடத்துல எடுத்துரைக்கப்படுகின்றது. நெக்ஸ்ட் மல்லிகா மாதாஜி வாசிங்க. பகவாம்ஸ்து கதா வேகம் விஷ்ருஷ்டம் ரிபுனோரசி அவன்ய சயத்ரஸ்தீனோ யோகாரூட இவாந்தகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதா. பகவாம்ஸ்து கதா வேகம் விஸ்ருஷ்டம் ரிபுனோரசி அவன்யத்திரஸ்தீனோ யோகாரூட யுவாந்தகம். பகவான் தூ எப்படியாவது, கதா வேகம் கதையால் அடித்து, விஸ்ருஷ்டம் தூக்கி எறிந்து, ரிபுனா எதிரியால், உரசி அவர் மார்பில், அவஞ்செய தப்பி, திரசீன விலகி, யோகாரூட நிறைவேற்றப்பட்ட, இவ போல, அந்தகம் மரணம். மொழிபெயர்ப்பு. தவம் நிறைவேறிய யோகி மரணத்திலிருந்து சாமர்த்தியமாக தப்பிப்பது போல பகவான் தன் மார்பை குறிவைத்து எதிரியின் கதையிலிருந்து கடுமையாக வரவிருந்த அடியிலிருந்து விலகி எப்படியோ தப்பினார். பொருளுரை. முழுமையான யோகி இயற்கை விதியால் தரப்பட்ட மரண அடியிலிருந்து வெளியில் வர இயலும் என்பது இங்கு தரப்பட்ட சான்றாகும். பகவானின் உன்னதமான உடலை சக்தி வாய்ந்த கதையால் அசுரன் அடித்தது பயனற்றது. ஏனெனில் யாராலும் அவருடைய வீரத்தை செயலால் மிஞ்ச இயலாது. யார் முன்னேறிய உன்னத ஆராய்ச்சியாளர்களோ அவர்கள் இயற்கை சட்டங்களிலிருந்து விடுபடுகிறார்கள். மரண அடி கூட அவர்கள் மீது செயல்பட முடியாது.
மேலோட்டமாக பார்த்தால் ஒரு யோகி மரணத்தால் தாக்கப்படலாம். ஆனால் பகவானின் கருணையால் பகவானின் தொண்டில் ஈடுபட்டு அத்தகைய தாக்குதல்களிலிருந்தும் தப்பி வெளிவர முடியும். பகவான் தன்னுடைய தனிப்பட்ட ஆற்றலால் தனித்து விளங்குகிறார். அவருடைய கருணையால் அவர் பக்தர்களும் அவருக்கு தொண்டு செய்வதற்காக வாழ்கிறார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவான் சுகதாவேஹம் விஸ்ருஷ்டம் ரிபுனோரசிஹி அவஞ்சயத்திரஸ்தீனோ யோகாரூடா இவாந்தகம். பகவான் தூ எப்படியாவது, கதாவேகம் கதையால் அடித்து, விஸ்ருஷ்டம் தூக்கி எறிந்து, ரிபுனா எதிரியால், உரசி அவர் மார்பில், அவாஞ்சயத் தப்பி, திரஸ்னி விலகி, யோகாரூட நிறைவேற்றப்பட்ட, இவ போல, அந்தகம் மரணம். தவம் நிறைவேறிய யோகி மரணத்திலிருந்து சாமர்த்தியமாக தப்பிப்பது போல. Yes, when you have a divine qualities. So பகவான் தன் மார்பகத்தை குறிவைத்து எதிரினுடைய கதையால் கடுமையாக வரவிருந்த அந்த தாக்குதலில் இருந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் எப்படியோ தப்பித்தார். இதுதான் சூக்ஷ்மம் என்பது இல்லையா? அந்த பகவான் அந்த நாலேஜ், அதாவது நம்ம படிக்கிற மனவாசகத்தை கடந்து அப்படின்னு நம்ம படிக்கிறோம் இல்லையா? ஸோ அந்த மனவாசகத்தை கடந்து இருக்கக்கூடிய அந்த யோக நிலையில் இருக்கக்கூடியவர்களுடைய யோக சக்தியை பார்க்கணும். ஸோ அந்த யோகத்திற்கே இஸ் த யோகேஸ்வரா. ஸோ அவருடைய நிலையை பற்றி நாம இந்த வார்த்தைகளால விளக்கவே முடியாது. ஸோ முழுமையான யோகி இயற்கை விதியால் தரப்பட்ட மரண அடியிலிருந்து வெளியில் வர இயலும் என்பது இங்கு தரப்பட்ட சான்றாகும். ஸோ அவருக்கு இன்டெலிஜென்ஸ், இந்த ஹையஸ்ட் இன்டெலிஜென்ஸ் இந்த பக்தியில இருக்கிறவங்களுக்கு, தவம், அதாவது டிவைன் குவாலிட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு சுலபத்துல அவங்களால கடந்து செல்ல முடியும். ஆனால் லோ இன்டெலிஜென்ஸா இருக்கக்கூடிய இந்த அசுர இயல்புகள் இருக்கவங்களுக்கு அந்த இன்டெலிஜென்ஸ் எதுவுமே இருக்காது. சோ வெளியில் பகவான் உன்னதமான உடலை சக்தி வாய்ந்த கதையால் அசுரன் அடித்தது பயனற்றது. அவன் வெறுமனே ஏதோ அடிக்க வந்தாலுமே அது பகவான் மீது படவில்லை. ஏனெனில் யாராலும் அவருடைய வீரத்தை செயலால் மிஞ்ச இயலாது. பகவானை மிஞ்சுவது இந்த பிரபஞ்சத்தில் யாருமே கிடையாது. So he is the highest of everything. அவரை விட நம்ம யாருமே மிஞ்ச முடியாது. We are all like a fire spark தான். அதனால அவரோட நாம் என்றைக்குமே காம்படிஷன் பண்ணவே முடியாது. So if you feel that you are equal to God அப்படிங்கிற ஒரு நிலை யாருக்கு இருக்கிறதோ அது அகம்பாவத்தினுடைய வெளிப்பாடு. You should always accept the higher authority. அதாவது he is the highest of the authorityங்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை தான் நாம வளர்த்து கொள்ள வேண்டும். யார் முன்னேறிய உன்னத அறிஞர்களோ அவர்கள் இயற்கை சட்டத்திலிருந்து விடுபடுகிறார்கள். அப்படின்னா அவங்களுடைய கட்டுண்ட நிலையிலிருந்து அவர்கள் விடுதலை அடையக்கூடிய அந்த நிலைக்கு அவர்கள் அடைந்திருக்கிறார்கள். From the condition to the constitution. The soul has been, நம்ம எல்லாருமே we are all bound to these three gunas. Yeah, and then that is the status of the conditioned soul. So when you are going, that is when you are doing the austerities, so நம்முடைய டிவோஷனல் சர்வீஸ் இல்லையா, நாம செய்யக்கூடிய இந்த தவங்கள், நம்ம செய்யக்கூடிய தானங்கள், நாம செய்யக்கூடிய யக்னங்கள், நாம செய்யக்கூடிய பக்தி பாதை இல்லையா, இது எல்லாத்தையுமே நம்ம இந்த இயற்கையினுடைய 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டிருந்து நாம் செயல்படும் பொழுது அப்பொழுது நாம கட்டுண்ட நிலையில் விடுதலை அடையக்கூடிய நிலைக்கு நாம தள்ளப்பட்டிருக்கோம். அப்படிப்பட்டவர்கள் இத்தகைய சூழல்கள் வரும் பொழுது கூட அதுல இருந்து அவர்கள் சிக்கிக் கொள்வதே கிடையாது. ஸோ எவ்ரி டைம் பாத்தீங்கன்னா எந்த க்ஷணமும் every moment they have been rescued by the supreme person. So because that much devotion without any expectation a devotee is making இல்லையா, ஒரு பக்தனானவன் தன்னையே பகவானுக்கு சரணாகதி அடைக்கிறான் இல்லையா. சோ அனுகூல்யஸ்ய சங்கல்பம் பிரதிகூல்யஸ்ய வர்ஜிதம் இல்லையா, அதாவது அனுகூல்யஸ்ய சங்கல்பம் பிரதிகூல்யஸ்ய வர்ஜிதம். சோ எதெல்லாம் பக்தி சேவைக்கு ஃபேவரபிளா இருக்கோ அது எல்லாமே பக்தனானவன் செயல்படுகிறான். எதெல்லாம் பக்தி சேவைக்கு ஃபேவரபிள் இல்லையோ
அத்தகைய செயலை வந்து ஒரு பக்தன் வந்து செயல்படுத்துவது கிடையாது. சோ இந்த 6 விதமான நிலைகள் சரணாகதியான நிலையில் யார் ஒருத்தன் இருக்கின்றானோ அவன் இந்த இயற்கை சட்டங்களிலிருந்து விடுபடுகின்றான். சோ இந்த இயற்கையினுடைய சட்ட திட்டங்கள் என்ன? நம்முடைய இந்த 3 குணாதிசயங்கள், அதாவது இந்த இயற்கையினுடைய 3 குணாதிசயங்கள் நாம் ஏதோ ஒரு குணத்திற்கு ஆட்கொள்ளப்படுகின்றோம். அது இயற்கையினுடைய சட்ட திட்டங்கள். அந்த இயற்கை குணத்திற்கேற்றவாறு நம்முடைய செயல்களை எல்லாம் நம்ம செயல்படுத்துகின்றோம். அதுவும் இந்த இயற்கையினுடைய சட்ட திட்டம் தான். மேலும் அதனால வந்து பலன்களை எதிர்பார்த்து இல்லையா, புலன் நுகர்ச்சி, பலன் கருதி இத்தகைய செயல்கள் எல்லாம் ஈடுபடும் பொழுது கர்ம பந்தனத்திற்கு நாம வந்து ஆட்கொள்ளப்படுகின்றோம் இல்லையா. சோ அந்த கர்ம பந்தனத்திலிருந்தும் இவன் வந்து விடுதலை அடைகின்றான். அப்படின்னா அவன் ஆற்றக்கூடிய காரியம் அனைத்துமே இறைவன் செயல் என்று அவன் ஆற்றி விடுகின்றான். அந்த செயலுக்கும் அவனுக்கும் சம்பந்தமற்ற நிலையில் இருந்து அவன் ஆற்றுகின்றான். அப்போ அதனுடைய பலன்களும் வந்து அவன் அதற்காகவும் விளைவது கிடையாது. இப்படிப்பட்ட ஆய்ந்தறியும் முனிவன் அப்படின்றது வந்து நீங்க நம்ம ஸ்லோகத்துல 69 2.69 ஸ்லோகத்துல படிச்சோம் இல்லையா. சோ ஆய்ந்தறியும் உன்னுடைய முனிவன் அவருடைய இது எப்பொழுதுமே அவன் வந்து விழித்திருக்கக்கூடியவன். நம்ம பகல் பொழுதுலதான் அந்த மாதிரி அஜ்ஞானத்துல இருப்பவர்கள் கண்ணால இந்த பிரத்யட்ச பிரமாணத்துல இதெல்லாம் கண்ணால பாக்குறோம், இதெல்லாம் காதுல கேட்கிறோம், அதெல்லாம் உண்மை என்று எண்ணிக்கொண்டு நாம் என்ன செய்கின்றோம், நம்முடைய அதாவது பௌதீகத்திலே லயித்து கொண்டு பௌதீக கண்ணோட்டத்திலிருந்து பார்ப்பவன் பகல் பொழுது அவனுக்கு வந்து விழித்திருந்தாலும் அவன் வந்து நித்திரையில் இருப்பவன். அப்படின்னா ஞானத்தில் வந்து ஞானமற்ற நிலையில் இருக்கும் பொழுது இந்த புத்தியையே அவன் சரிவர உபயோகப்படுத்தாத பொழுது அவன் வந்து விழித்திருந்தாலும் அவன் தூங்கி கொண்டிருக்கின்றான் என்றுதான் பொருள். அதே மாதிரி அப்படிப்பட்டவன் இரவில் அவன் உறங்கிக் கொண்டிருக்கின்றான் என்றாலும் அவனுக்கு கனவுமயமாக இருந்து கொண்டு அங்கேயும் அவன் வந்து அதே அந்த பௌதிகத்தை தான் அவன் நோக்கி கொண்டிருப்பான் இல்லையா. சோ அவனுக்கும் அந்த பௌதீகத்துக்கு இருக்கக்கூடிய அந்த பந்தத்தை வந்து அவனால உடைத்தெறியவே முடியாது. ஆனால் இப்படிப்பட்ட நிலையில் இருப்பவர் ஆய்ந்தறியும் முனிவர் இல்லையா. பெரிய அழகான வார்த்தை அது. ஆய்ந்து அறியும் முனிவர், அதாவது இன்க்வெஸ்டிக்கா இருக்கக்கூடிய ஒரு சேஜ் இல்லையா. சோ உள்ளதை உள்ளபடி வந்து உணர்ந்து கொள்ளக்கூடிய அத்தகைய பக்குவத்தை அவன் வந்து அதாவது அந்த உணர்தலுக்கான பாதையில் அவர் வந்து முன்னேறி கொண்டிருப்பார். அப்படிப்பட்டவர்கள் வந்து பகலில் வந்து அவர்கள் அஜ்ஞானத்தில் வந்து இருக்கக்கூடிய செயல்களுக்கு எல்லாமே அவர்கள் வந்து அதாவது தாழ் போட்டிருப்பாங்க. அந்த அத்தகைய செயல்களில் அவர் ஈடுபடவே மாட்டார்கள். சோ எப்பொழுதுமே வந்து இறை உணர்வில் அவர்கள் விழித்திருப்பார்கள். ஆனால் இந்த பௌதீகத்தில் எப்பொழுதுமே அவர்கள் நித்திரை துயில்வார்கள் என்று பொருள் இல்லையா. விழித்திருக்கக்கூடிய காலம் இவர்களுக்கு விழித்திருக்கக்கூடிய காலம் அவர்கள் வந்து தூங்கி கொண்டிருப்பார்கள். சோ பகல்ல முட்டாள் விழித்திருக்கிற மாதிரிதான் இருக்கும். உண்மையிலே அவன் வந்து ஞானத்தில் வந்து நித்திரை கொள்கின்றான். இந்த பௌதிகத்தில் வந்து அதாவது அவனுடைய தூக்கமற்ற நிலையில் எல்லாமே பார்த்துட்டு லைவா பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஆனா அதற்கெல்லாம் வந்து தாழ் போட்டிருப்பாங்க. இந்த பௌதீகத்திற்கான தாளை யார் போட்டிருப்பாங்க? ஆய்ந்தறி முனிவன். அதனால இவருக்கு விழித்திருக்கக்கூடிய காலம், இவருக்கு உறங்கக்கூடிய காலம். அப்படின்னா பௌதீகத்தை வந்து அவர்கள் வந்து முழுமையாக அடைத்திருப்பார்கள். வெறுமனே வந்து ஆன்மீகத்தில் வந்து தன்னுடைய மனநிலையை வந்து அவர்கள் ஏற்றிருப்பார்கள். அதே மாதிரி நைட்ல நாம் எல்லாரும் வந்து விழித்து அதாவது தூங்கி கொண்டிருந்தாலும் அந்த சமயத்திலுமே ஆய்ந்தறி முனிவன் வந்து விழித்துத்தான் இருப்பான். அவனுடைய ஜாகிரதி வந்து விழித்திருக்கும் இல்லையா. நமக்கு சக்கரங்கள் எல்லாமே இருக்கு இல்லையா, 7 சக்கரங்கள். இந்த 7 சக்கரங்களுமே வந்து ஆக்டிவேட் ஆனவங்க கடவுளுக்கு வந்து அதாவது ரெப்ரசன்டிவா ஆயிடுவாங்க. ஸோ தட் இஸ் ஹவ் த குருஸ் ஆச்சாரியாஸ் இதெல்லாமே அவர்களுக்கு வந்து முக்காலமும் உணரக்கூடிய அந்த தன்மையை பகவானே வழங்குவார். பகவானே அவர்களுடைய ரூபத்தில் வருவார். தேர் ஆர் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் காட், அதாவது அவரே வந்து டிசன்ஸ் இன் த ஃபார்ம் ஆஃப் குரு அப்படிங்கிறதையும் நாம படிச்சிருக்கோம் இல்லையா. சோ இப்படி வீரத்தை வந்து யார் முன்னேறிய உன்னத ஆராய்ச்சியாளர்கள், அதுதான் வந்து ஆய்ந்தறியும் முனிவர்கள். இவர்கள் இயற்கை சட்டங்களிலிருந்து விடுபடுகிறார்கள். அப்படின்னா இந்த இயற்கையில வந்து நமக்கு பௌதீகத்தில் எதிர்பார்க்கிறோமோ அது எல்லாமே பௌதீக கண்ணோட்டத்துலதான் நமக்கு இல்லையா. அது எல்லாமே வந்து நம்ம அந்த செயல்ல தான் இருக்கும். ஆனா அவங்க எல்லாருமே கட்டுண்ட நிலையில இருப்பாங்க. இதை கடந்தவர்கள் வந்து விடுதலை அடைந்த நிலையில இருப்பாங்க. சோ மரண அடி கூட அவர்கள் மீது செயல்படவே முடியாது. உண்மையிலே அது நடக்கவே நடக்காது. எக்ஸாம்பிள் பிரகலாத் மகாராஜ் எடுத்துக்கலாம் இல்லையா. அவருடைய தந்தை அவரை வந்து மலை மேலிருந்து கீழே தள்ளணும்னு நினைச்சார். ஹரி நாமத்திலே அவர் வந்து பிழைத்து கொண்டார். பகவானை ரட்சித்தார் இல்லையா. நஞ்சை கக்கக்கூடிய பாம்புகள் மத்தியில வந்து அதாவது அவர் உட்கார்ந்து அதாவது பகவானுடைய நாமங்கள் சொல்லி கொண்டு இருக்கும் பொழுது அந்த அறையில வந்து அதாவது நாகங்களை எல்லாமே வந்து விட்டு விஷம் கக்கக்கூடிய நாகங்களை விட்டு அவரை வந்து
கொல்லணும்னு நினைச்சார், யானையை ஏற்றி கொல்லணும்னு நினைச்சார். ஆனா ஏதாவது நடந்ததா? பிரகலாத் மகாராஜுக்கு எதுவுமே நடக்கல. ஏன்னா அவர் இந்த 3 குணங்களுக்குமே அப்பாற்பட்ட நிலை இருந்தது இல்லையா, சுத்த சத்வ நிலை. அதனால ஒரு யோகி மரணத்தால் தாக்கப்படலாம். சோ இறுதி மரணம் என்பது இந்த உடலுக்குத்தான், ஆன்மாவுக்கு கிடையாது. ஆனால் பகவானின் கருணையால், பகவானின் துண்டில் ஈடுபட்டு அத்தகைய தாக்குதலின் தப்பித்து வெளியே வர முடியும் அவங்களால. சோ பகவான் நினைக்கிற வரைக்குமே அவங்களுக்கு எல்லாமே என்னென்ன அவர்கள் செய்ய வேண்டுமோ அதற்கு எல்லாவற்றுக்குமே அவர்களுடைய பகவானுடைய அருள் அவர்களை ரட்சிக்கின்றது. பகவான் தன்னுடைய தனிப்பட்ட ஆற்றலால் தனித்து விளங்குகிறார். அவருக்கு எந்த சப்போர்ட்டிவ் ஆற்றல் கிடையாது. இந்த பிரபஞ்சத்துல இருக்கிறதும் இந்த இகலோகத்திலும் பரலோகத்திலும் இருக்கக்கூடிய அனைத்துமே இறைவனுடைய ஆற்றலால் தான் இயங்கி கொண்டிருக்கிறது. அவருடைய கருணையால் அவர் பக்தர்களும் அவருக்கு தொண்டு செய்வதற்காக வாழ்கிறார்கள். அழகான ஒரு இந்த பேராகிராஃப்லயே இந்த லாஸ்ட் ஃபியூ லைன்ஸ் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப கருத்துக்கள் உண்டு இல்லையா. அவருடைய கருணையால் Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Krishna, Hare Ram, Ram Ram. Hare Krishna, Krishna. Hare Krishna. I think Dhaneshwari ma'am log out ஆயிட்டாங்க. நான் லாகின் ஆயிருக்கேன். சோ வந்துட்டாங்க. ஹரே கிருஷ்ணா. கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் ரீஸ்டார்ட் ஆயிடுச்சு சடனா, அது வித்அவுட் மை நாலேஜ். ஒரே மாதிரி ட்ரெஸ் செய்யணும். இது வரைக்கும் பட்டன் சார் கொஞ்சம் வரைக்கும். ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். சாரி. சோ பகவான் தன்னுடைய தனிப்பட்ட ஆற்றலால் தனித்து விளங்குகிறார். சோ அவருடைய ஆற்றலை நம்மளால என்றைக்குமே எவாலுவேஷன் செய்ய முடியாது. அவருடைய கருணையால் அவர் பக்தர்களுக்கும் அவர் தொண்டு செய்வதற்காக வாழ்கிறார்கள். இந்த கருணை. ஸோ அதாவது நாம இன்னைக்கு காலையில பிரேம மாதாஜி கூட நீங்க சில பேர் அட்டென்ட் பண்றீங்க பாகவதம் கிளாஸ். பிரேம மாதாஜி சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னா, எஸ் நாம ஒரு நிலை வந்துட்டோம், கண்டிப்பா நாம மோட்சம் அடைஞ்சு பகவானுடைய வைகுண்டம் கோலோகத்துக்கு போய்விடுவோம் என்று யாராவது நினைத்தார்கள்னா they will certainly fall. மாதாஜி எக்கோ மாதிரி கேக்குது மாதாஜி. அப்படிங்களா? இப்போ மாதாஜி ஆர் யூ ஃபைன்? கிளியரா இருக்கு. ஓகே. அதாவது இன்னைக்கு காலையில பிரேம மாதாஜி இங்கிலீஷ்ல ரொம்ப அழகா பாகவதம் ஃபுல்லா கேட்க முடியல, ஏன்னா ஐ வாஸ் டூயிங் பூஜை ரூம் எல்லாமே விளக்கு ஏற்றணும் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன் கிளீன் பண்ணி. ஸோ அதுல சில பாயிண்ட்ஸ் மட்டுமே எனக்கு காதுல விழுந்ததை மட்டும் உங்க எல்லாத்தையும் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். பிரபுபாதர் சொல்லுவாராம், ஸோ என்னன்னு யாராவது நான் பக்தியில நிலை கொண்டு விட்டேன் இல்லையா, ஐ எம் ஹையஸ்ட் இன் தட், நான் சுத்த சத்வ நிலையை அடைந்துட்டேன், ஸோ எனக்கு கண்டிப்பாக பகவானுடைய திருநாட்டை அடையக்கூடிய அந்த தகுதியை நான் அடைஞ்சிட்டேன்னு யாராவது நினைச்சாங்கன்னாக்கா அப்பதான் அது தட் இஸ் இட் செல்ஃப் அன் இக்னரன்ஸ். ஆக்சுவலி அவங்க கண்டிப்பாக they will fall down. அப்படிப்பட்ட நிறைவு நமக்கு வரவே கூடாது. பக்தியில இது போரும் என்ற நினைவு வரும்பொழுது கண்டிப்பாக அதுவே நமக்கு அகெயின் ஃபால் டவுன். பக்தியில எப்பவுமே நிறைவு வராது. பௌதீகத்துல அந்த மாதிரி ஒரு நிறைவை நாம் ஏற்படுத்தி கொள்ளணும். பௌதீகத்துல எனக்கு இது போரும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த பண்பை நாம வளர்த்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கையில நிறைவான ஒரு செல்வம், பேரின்பத்தை அடைவதற்கான ஒரு மார்க்கத்தை நமக்கு அது ஏற்படுத்தி கொடுக்கும் இல்லையா. அதை விடுத்துட்டு நாம எஸ் நான் பக்தியில ரொம்ப மேன்மையா போயிட்டேன்ப்பா, எனக்கு கண்டிப்பா மோட்சம் உண்டு அப்படின்னு நாம நினைச்சோம்னா
அது நடக்கவே நடக்காது. யாருடைய இந்த லாஸ்ட் வரியிலேயே அந்த அந்த கருத்துக்காக தான் இதை நான் உங்களுக்கு எடுத்துரைக்கிறேன். அதாவது பகவான் தன்னுடைய தனிப்பட்ட ஆற்றலால் தனித்து விளங்குகிறார் இல்லையா? அவரோட ஆற்றலோட யாரையுமே கம்பேர் பண்ணவே முடியாது. அவருடைய நிலையை நாம கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ ரியலைஸ்டு நாலேஜ் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா எதை நம்ம ஜஸ்ட் ஏட்டுக்கல்வியில படிச்சுண்டு இல்லையா, ஸோ எங்கேயோ ஒரு வார்த்தையை படிச்சுட்டு எஸ் இப்படிதான் அப்படின்றது நினைக்கிறோம் இல்லையா? ஆனா அதுல உள் கருத்தே நம்ம புரிஞ்சிக்காம நம்ம ஏற்றுக்கொண்டோம் என்றால் அது நிலை பெறாது நம்ம இடத்துல. உணரக்கூடிய அந்த ஞானத்தை தான் நாம அதைதான் அபிவிருத்தி செய்து கொள்ள வேண்டும். அத்தகைய ரியலைஸ்டு நாலேஜ், அதாவது உணர்ந்து அறியக்கூடிய அந்த ஞானத்தை நாம பெறணும்னா பக்தி தொண்டை நாம மேன்மையாக இட்டு செல்ல வேண்டும். நாம செய்யக்கூடிய சிறு சிறு பழக்க வழக்கங்கள் இல்லையா, பிராக்டிஸ், சாதன பக்தி இல்லையா, அதுல உறுதி கொண்டு நாம செல்ல வேண்டும். அந்த மனசு திடமான மனசாகவும், அதுல இருந்து வைராக்கியம் என்று கூட சொல்லலாம். அது அடம் கிடையாது. பக்தி தொண்டுல யாராவது இதை விடாம செய்யணும்னு செய்யறாங்கன்னா அவங்க அடம் பிடிக்கிறாங்கன்னு நம்ம சொல்லவே கூடாது. அது மிக மிக தவறு. அவங்க மட்டும்தான் பக்தி செய்யறாங்களா அப்படின்னு நம்ம கமெண்ட்டும் பண்ணக்கூடாது. ஏன்னா அவர்கள் ஏற்றுக்கொண்ட உறுதியால் அவர்கள் அதை செய்யணும்ன்ற மனசை ஏற்படுத்தி கொள்கிறார்களே தவிர அதனால அவர்கள் தன்னுடைய அதாவது சுயலாபத்திற்காக அவர்கள் எதுவும் செய்யறது கிடையாது. இது இறைவன் தாள் அவர்கள் செய்திருக்கக்கூடிய சமர்ப்பணத்தை உணர்த்துகின்றது இல்லையா? அதனால அவங்களை நாம் என்றைக்கும் அவதூறு மட்டும் சொல்லக்கூடாது. இது இந்த மாதிரியான வார்த்தைகள் நமக்கு சர்வசாதாரணமாக நம்மளை சுத்தி நிகழக்கூடியதை நம்ம கேட்டிருக்கோம். ஆனா யாரையுமே நம்ம பக்தி தொண்டல செய்யும் பொழுது அவங்களுக்கு தடைக்கல்லாக இருக்கவே கூடாது. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆற்றலோட நாம் என்றைக்குமே நம்மள இந்த செகண்ட் அபராதா இல்லையா, 10 அஃபென்சஸ்ல செகண்ட். சோ அதாவது கன்சிடரிங் இல்லையா, அதாவது தேவர்களையோ இல்லை, அதாவது பகவானுக்கு நீங்க தேவர்களையே நம்ம அப்படி கம்பேர் பண்ணக்கூடாதான் நாம எந்த அளவுக்கு இருக்கணும். we are all very very least இல்லையா? சோ தேவர்களுக்கே அதாவது சத்துவ நிலையிலேயே அவதரித்து இருக்கக்கூடிய அவர்களுக்கு பகவானுக்கு சமமாகவோ இல்லை அவரிலிருந்து சுதந்திரமாகவோ அவர்கள் செயல்படுகிறார்கள் என்று நாம் நினைத்தாலே அதுவே பெரிய அபராதம். பத்ம புராணத்துல சொல்லப்பட்டிருக்கக்கூடியது இல்லையா? அந்த 10 அபராதங்களுமே பத்ம புராணத்துல இருந்துதான் எடுக்கப்படுது. பராசர முனிவரால் ஏற்றப்பட்ட அந்த பத்ம புராணத்துல. சோ பகவானுடைய ஆற்றலை நாம உணர்ந்து அறிய வேண்டும் இல்லையா? வேத வியாசர் அவர்கள் எழுதிய அந்த இயற்றிய இந்த வேதங்கள் எல்லாமே பகவான், அதாவது ஈஸ் ஆல்சோ அவரும் பகவானுடைய அவதாரம் தான், இன்கார்னேஷன் இல்லையா? சோ ஒன்று ஹையஸ்ட் அத்தாரிட்டி கிட்ட இருந்து வருதுன்னா அதை உணர்ந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை மட்டும்தான் நம்ம வளர்த்துக்கணும். அதுல விதண்டவாதங்கள் எல்லாம் செய்யக்கூடாது. அவருடைய கருணையால் அவர் பக்தர்களும் அவருக்கு தொண்டு செய்வதற்காகத்தான் வாழ்கிறார்கள். த இன்டென்ஷன் ஆஃப் த டிவோட்டி இல்லையா? நம்ம சிஷ்டாஷ்டகத்துல கூட சைத்தன்ய மகாபிரபு ஸ்வயம் அதாவது கிருஷ்ணாவாக வந்திருந்தாலும் அவர் ஒரு பக்தர் என்ற அதாவது பாத்திரத்தை தான் ஏற்று வந்தார். அதுல நாதனம் நாஜனம் நா சுந்தரீம் கவிதாம்பா ஜெகதீஷ காமையே மம ஜென்மனி ஜென்மனீஸ்வரே பவதாம் பக்திர் ஹைத்துகி துவயி அப்படின்னு சொல்லியிருக்கார் இல்லையா? அதாவது எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் அவர் ஜென்மமே எனக்கு மோட்சம் கொடுத்துருன்னு கூட கேட்கல அவர் இல்லையா? ஐ டோன்ட் வாண்ட் மோக்ஷா ஆல்சோ. 5 விதமான மோட்சங்கள் கூட தேவையில்லை இல்லையா? சாயுஜ்ய முக்தி அதுதான் லீஸ்ட் இல்லையா? சோ அதாவது பகவானுடைய ஒரு கம்பேனியனாக இருக்கிறது, பகவானுடைய ஸ்ரீசுக்திகள்ல ஒன்றாவது, அவருடைய ஃபீச்சர்ஸ்ல ஒன்றாகிறது இல்லையா, அவருடைய அதாவது பிரம்ம ஜோதியில் கலந்து விடுவது, இப்படி 5 விதமான அதாவது முக்திகள் உண்டு. இருந்தாலும் அந்த முக்திகள் கூட அவர் தேவையில்லைன்னு சொல்லிட்டார். ஜன்மத்தையும் கொடுத்தாலும் பகவானே நீ எங்க கொடுத்தாலுமே உன்னை அதாவது பக்தி கொள்ளக்கூடிய அந்த மனசை மட்டும் எனக்கு கொடு, பக்தி தொண்டு புரியக்கூடிய அந்த பாக்கியத்தை மட்டும் கொடு. திஸ் இஸ் த ஹையஸ்ட் ஏதாவது குவாலிட்டி ஆஃப் எ டிவோட்டி இல்லையா? சோ அப்படி அதுவும் பகவானிடத்துல கருணைக்காக தான் யாசிக்கிறது. நாதனம் எனக்கு செல்வம் வேண்டாம் இல்லையா, நாதனம் நான் சுந்தரீம் இல்லையா, எனக்கு அதாவது எனக்கு மனைவியும் வேண்டாம் இல்லையா, என்னை பின்பற்றக்கூடிய மக்களும் வேண்டாம், எதுவுமே எனக்கு தேவை கிடையாது. ஆனா உனக்கு பக்தி தொண்டு புரிவதற்கான அந்த புத்தியையும் இல்லையா
அத்தகைய ஒரு நிலையை மட்டும் நான் என் நிலை இருந்தாலும் உங்களை மறவாதிருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை மட்டும் வழங்குன்னு பகவானுடைய கருணைக்காக கேட்க வேண்டும். தட் இஸ் த ஹையஸ்ட் குவாலிட்டி ஆஃப் எ டிவோட்டி இல்லையா? சோ அவருடைய கருணையால் அவர் பக்தர்களும் அவருக்கு தொண்டு செய்வதற்காக வாழ்கிறார்கள். அதாவது இந்த நிலை பக்தர்களுக்கும் பகவானுக்கு இருக்கக்கூடிய ரிலேஷன், நித்தியமான அந்த சம்பந்தத்தை தான் நாம் இந்த இடத்துல பார்க்கின்றோம். சோ நான் இன்றைக்கு இதோட நிறைவு செய்கின்றேன். மீண்டும் நாளை பார்ப்போம். நாளைக்கு நம்ம வெட்னஸ்டே தர்ஸ்டே கிளாஸஸ் கண்டிப்பா பாகவதம் கிளாஸ் உண்டு. there will not be change on the கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பாகவதம் கிளாஸ் கண்டிப்பா உண்டு. வேற கிளாஸஸ் நம்ம ஈவினிங் கிளாஸஸ் கேன்சல் பண்ணலாம். அது டெம்பிள்ல இருந்து நமக்கு அனௌன்ஸ்மெண்ட் வரும். we'll get a guidance. சோ டெம்பிள்ல இருந்து என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்களோ NND பிரபுஜி அதையே நாம எல்லாருமே ஃபாலோ பண்ணலாம். ஓகே. So if not 4 o'clock Chaitanya Charitamritam class we will take it up. Okay, anything. Hare Krishna. Panchakalpadarubhya Shakripa Sindhubhya eva Chapatitanam Pavanebhyo Vaishnavebhyo Namo Namaha. Ananta Koti Vaishnav Vrinda ki jai. Namachari Haridas Thakur ki jai. Hare Krishna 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 Hare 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 Ram Ram Ram.